ஸோ வணக்கம் லேடிஸ் அண்ட் ஜென்மன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். உங்கள் எல்லாரையும் மறுபடியும் ஒரு வீடியோவில் பார்க்கறதுல ரொம்பவே சந்தோஷம். இந்த ஒடிசா ட்ரெயின் ஆக்சிடென்ட் அப்படிங்கிறது இந்தியாவில் மட்டும் இல்லாமல் வேர்ல்டு வைடாக இம்பாக்ட் ஏற்படுத்துகிற அளவுக்கு ஒரு பெரிய ஆக்சிடென்ட்டாக இருந்திருக்கு. எப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சாதாரணமாக ஒரு ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா இந்த தமிழ்நாட்டில் நடக்குதுன்னா தமிழ்நாட்டில் ஃபுல்லாக தெரியும். அது ஓரளவுக்கு சேதத்தை ஏற்படுத்திருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இந்தியாவால் தெரிஞ்சிருக்கலாம். இல்லைன்னா க்ளோஸராக இருக்க ஸ்டேட்ஸில் மட்டும் அந்த விஷயம் தெரியும். பட் இது பார்த்திங்கன்னா ஒரு 233 பேரோட உயிரை காவு வாங்கியிருக்கு. 1000 பேர் பார்த்திங்கன்னா இன்ஜூர்ட் ஆகிருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இந்த விஷயத்தை வேர்ல்டு வைடாக எல்லா நியூஸும் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க, வெளியே சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் இந்தியாவில் நடந்திருக்கு, அதுவும் குறிப்பாக ட்ரெயின் ஆக்சிடென்ட் அப்படின்னு கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இத்தனை பேரோட உயிர் போயிருக்கு இல்லையா, அதனால வெளியே சொல்லியிருப்பாங்க. அதனால தான் வேர்ல்டு வைடாக இம்பேக்ட் ஆன ஒரு ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்கிறேன். ஓகே, வேர்ல்டு வைடாக இம்பேக்டான ஒரு ஆக்சிடென்ட். இது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறது நம்ம சேனலில் உள்ள ஃபஸ்ட் பார்ட் வீடியோவில் இருக்குது. வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஐ பட்டன்லேயே கொடுக்குறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நடந்துருச்சு இல்லையா. இப்போ ரெஸ்கியூவில் ஈடுபட்டாங்க. அந்த ஆக்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் ரெஸ்கியூவில் ஈடுபட்டாங்க. அதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் தெரியல. இந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத தவிர்த்து இது எதனால் நடந்துச்சு, அது பைலட்டோட கோளாறா, அப்படி இல்லைன்னா பைலட்டோட தப்பா, அப்படி இல்லைன்னா டெக்னிக்கல் எரரா, அப்படி இல்லைன்னா ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, நியர்பை ஜங்ஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்களே, அவங்க தான் கமாண்டிங் கொடுக்குறது, சில விஷயங்கள் சொல்கிறது. இந்த ட்ராக்ல வாங்க, இந்த ட்ராக்ல ட்ரெயின் நிற்கிது, அப்படி இல்லைன்னா இவ்வளோ ஸ்பீடில் வாங்க, அந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறது அவங்க தான். அந்த மாதிரி சொல்லும்போது யாராவது மிஸ்டேக் பண்ணிட்டாங்களா, அந்த மாதிரி கமெண்ட் கொடுக்கும்போது யாராவது மிஸ்டேக் பண்ணிட்டாங்களா மாதிரி இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருந்துச்சு. மீட்பு பணிகளோட சேர்த்து மீட்பு பணிகளும் நடந்துட்டு இருந்துச்சு, அதே டைமில் இன்வெஸ்டிகேஷனும் போயிட்டு இருந்துச்சு. இப்போ எப்படி அந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு, எதனால அந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இன்டர்வியூ போட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், நம்ம ஃபஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்போம் என்ன, நிறைய பேர் கனவுகளோடைய ஆசைகளோடைய பயணிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருப்போம் இல்லையா. அது உண்மையாயிடுச்சு. கண்டிப்பாக எக்கச்சக்கமான பேர் பல கனவுகளோடைய ஆசைகளோட அந்த ட்ரெயினில் ஏறி பயணிச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஒருவேளை நம்ம இன்னைக்கு நம்ம வேலையை முடிச்சிட்டோம், ரெஸ்ட் எடுக்கலாம், நல்லா போய் தூங்கலாம், ஃப்ரெண்டை பார்க்கலாம், ஃபேமிலியை பார்க்கலாம், இந்த மாதிரி பல கனவுகளோடு போயிட்டு இருந்திருப்பாங்க. ரெஸ்கியூவில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஹியூமன் பாடிஸ், அதாவது இறந்து போனவங்களோட உடலை கண்டுபிடிச்சிருக்காங்க. 233 பேரோட இறந்து போன உடலை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் நிறையா உடல்கள் பார்த்திங்கன்னா முழுமையற்றதாக இருந்திருக்கு. கை உடஞ்சி, அப்படின்னா கால் பிஞ்சு, தலை செதஞ்சு, இந்த மாதிரி எக்கச்சக்க புண்களோட கண்டுபிடிச்சிருக்காங்க. மோசமான காயங்களோட கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் நிறையா பொருட்களும் மீட்டிருக்காங்க. அதில் எல்லாருக்கும் ஹார்ட் டச்சிங்காக அந்த ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு புக்கு மாதிரி, அந்த புக்கில் பார்த்திங்கன்னா ஒரு பையனோ பொண்ணோ ட்ராயிங்லாம் வரைஞ்சி அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கவிதையெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க. மேபி அது ஒரு லவ் லெட்டர் அந்த மாதிரி இருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. பட் நானுமே அதை பார்த்தேன், ஒரு சில மீம்ஸ்லாம் அதை பார்த்தேன். அது ஒரு புக்கு மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, பார்க்குறக்கே அவ்வளோ ஆசமாக இருந்துச்சு. அவ்வளோ ஒரு கனவோட ஆசையோடையும் தானே எழுதியிருப்பாங்க. ஒரு பொண்ணோ பையனோ அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கொடுக்கலான்னு எழுதியிருக்கலாம், அப்படி இல்லைன்னா அவங்க பிடிச்சவங்க அவங்களுக்கு எழுதி கொடுத்துருக்கலாம். அதெல்லாம் அவங்க படிச்சுட்டே பார்த்துட்டே கூட அந்த ட்ரெயினில் போயிட்டு இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சின்ன ஃப்ராக்ஷன் ஆஃப் த செகண்டில் அந்த விஷயம்லாம் இல்லைன்னு ஆகிடுச்சு. எவ்வளோ மோசமான ஆக்சிடென்ட்டு, இந்த மாதிரி யாருக்குமே நடக்கக்கூடாது அப்படிங்கிறது தான், இனிமேல் நடக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், வீடியோ போயிட்டே இருக்கும்போது இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலோட நோக்கமே, நீங்கள் இப்போ நம்ம சேனலுக்குள்ளே வரீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு தெரியாத ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுட்டு தான் வெளியே போகணும் அப்படிங்கிறத நம்ம சேனலோட நோக்கம். சரி, ஓகே, டேரெக்டாக வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஓகே, இப்போ தமிழ்நாட்டுக்கு எக்கச்சக்கமான பேர் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அவங்களோட நிலைமையெல்லாம் என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 30 பேரோ 22 பேரோ தமிழ்நாட்டுக்கு ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஆனதுக்கப்புறம் அந்த டைமில் நிறைய விஷயங்கள் தெரியல. அந்த இன்வெஸ்டிகேஷனும் மீட்பு பண்ணியும் போயிட்டு இருக்க டைமில் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது தான் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அந்த ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க இல்லையா, புக் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல சென்னையில் இறங்க வேண்டியவங்களோட பேரை வச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. யார் யார் தமிழ்நாட்டுக்கு ட்ராவல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கிறத அந்த நேமை வச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. 30 பேரோ என்னமோ சம்திங் சொன்னாங்க. பட் அக்யூரேட்டாக எனக்கு சரியாக தெரியல. 28 to 30 அந்த மாதிரியே வச்சுக்கோங்களேன். அதில் 8 பேர், அதை கண்டுபிடிச்ச டைமிங்கில் 8 பேர் மட்டும் மிஸ்ஸிங்கு. மிச்ச பேரெல்லாம் நாங்கள் கம்யூனிகேட் பண்ணிட்டோம். ஒரு 8 பேர்கிட்ட எங்களால் கம்யூனிகேட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் 1 மணி நேரம் கழிச்சு நாங்கள் அந்த 8 பேரில் 2 பேர்கிட்ட கம்யூனிகேட் பண்ணிட்டோம். அந்த 2 பேர் எங்கே இருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. 6 பேர் எங்கே இருக்காங்க அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு என்னாச்சு, அவங்க இறந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா
இல்லை அந்த 233 இறந்த உடல்கள் கண்டுபிடிச்சாங்க இல்லையா, அந்த இறந்த உடல்களில் ஒரு பாடி கூட தமிழர்களோடது இல்லை. அதாவது அந்த கம்யூனிகேட் பண்ண முடியாத 6 பேரோடது யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல, பட் நம்ம ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அது உண்மையாக இருக்குமே நம்புவோம். 6 பேர் வந்துட்டு அந்த டெட் பாடிஸில் நம்ம தமிழகத்தை சேர்ந்து 6 பேர் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேபி அந்த 6 பேர் எங்கேயாவது சேஃபாக இருக்கலாம், வேறு ஏதாவது ஒரு இடத்துல அவங்க இருக்கலாம், எப்படியாவது கம்யூனிகேட் பண்ணி கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு நம்ம நம்புவோம். இது ஒன்று. அதுக்கப்புறமா இந்த ஆக்சிடெண்ட் நடந்ததுக்கப்புறம் என்னென்னலாம் இந்தியாவில் நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆக்சிடெண்ட் நடந்த டைமில் இந்தியாவில் நடக்கவிருந்த நிறையா கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விழாக்கள் இருக்கு இல்லையா, விழாக்கள் ஃபங்க்ஷன் எப்படி வேணால் எடுத்துக்கோங்க, அதை அவங்க கேன்சல் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் நடக்கவிருந்த எல்லா விதமான ஃபங்க்ஷன்ஸையும் கேன்சல் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்தியாவில் இருக்க எல்லா ஸ்டேட்டில் உள்ள மினிஸ்டர்ஸும் போய் அந்த சம்பவம் நடந்த இடத்துல பார்த்து நிறையா அனுதாபங்களும் நிதிகளும் அனுபவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, அந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்த யாரோ ஒரு சைல்டோட அம்மா அப்பா 2 பேருமே, எப்படி சொல்கிறது, யாருக்குமே அக்யூரேட்டாக தெரியாது இல்லையா, யாராவது ஒரு சைல்டோட அம்மா அப்பா 2 பேருமே இறந்துருந்தாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நான் அவங்களோட படிப்பு செலவை ஏற்றுக்கிறேன் 2 பேர் சொல்லியிருக்காங்க இப்போதைக்கு. ஒன்று ஷேவாக் சொல்லியிருக்காரு, இன்னொருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கௌதம் அதானி அவர் சொல்லியிருக்காரு. இவங்க 2 பேரும் சொல்லியிருக்காங்க. மேபி ஃப்யூச்சரில் இதுக்கு மேலே வேறு ஏதாவது அப்டேட் வருமா அப்படிங்கிறது தெரியல, வந்தால் நான் நம்ம சேனலில் சொல்கிறேன். ஓகே, இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த ஆக்சிடெண்ட் எதனால் நடந்துச்சு அதுதானே முக்கியமான விஷயம். அதை சொல்லு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது டெக்னிக்கல் எரரா ஹியூமன் எரரா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க்லேயே போயிட்டுருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ட்ரெயின்லாம் போயிட்டுருக்குன்னா எப்படி நமக்கு சிக்னல் இருக்கு இல்லையா, ஒரு இடத்துல நிற்கணும் போகணுங்கிற மாதிரி சிக்னல் இருக்குல்ல, ரோட்டில் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி ட்ரெயின் தண்டவாளங்கள்லேயும் இருக்கும். ஒரு ட்ரெயின் போயிட்டுருக்குன்னா அந்த ட்ரெயினுக்கு ஆப்போசிட்டில் லெஃப்ட் சைடில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன், அந்த சைடில் சிக்னல் போட்டிருக்கோம். அதே மாதிரி தான் ரெட்டில் இருக்குன்னா நீங்கள் அந்த இடத்துல நிப்பாட்டணும், அப்படின்னா வேறு ட்ராக் மாறணும் அந்த மாதிரி. பட் அந்த சிக்னல் கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் போயிட்டு இருக்கும்போது அந்த சிக்னல் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் தான் இருந்திருக்கணும். கண்டிப்பாக க்ரீன் கலரில் தான் இருந்திருக்கணும் அந்த டைமில். பட் அது ஹியூமன், அதாவது அந்த நியர்பை ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, ஜங்ஷன், அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்க யாராவது பண்ண மிஸ்டேக்கா, அப்படி இல்லைன்னா டெக்னிக்கலாகவே அந்த எரர் நடந்து அந்த சிக்னல் லைட்டு ரெட் கலரில் மாறி இருந்துச்சா அப்படின்னு யாருக்குமே தெரியல. அதை பற்றி தான் விசாரிச்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த டைமில் அந்த சிக்னல் லைட்டு ரெட் கலரில் இருந்திருக்கவும் அந்த ட்ராக்லேயே போயிட்டு இருந்திருக்க வேண்டிய கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் நியர்பை ட்ராக்குக்கு மாறி இருக்கு. அதாவது ஒரு ட்ராக்லேருந்து இன்னொரு ட்ராக்கு மாறுறக்கு ஒரு சின்ன ஜங்ஷன் மாதிரி கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த ஜங்ஷன் வழியாக நியர்பை ட்ராக்குக்கு மாறிடுச்சு. அவங்க என்ன நினச்சிருப்பாங்க, இப்போ பக்கத்தில் ஒரு அந்த ட்ராக்ல ரெட் கலர் சிக்னல் எரியறனால ஏதோ ஒரு ப்ராப்ளம், அந்த ட்ராக்ல ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா அந்த ட்ராக்ல வேற ஏதாவது ஒரு ட்ரெயின் வந்துட்டு இருக்கலாம், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. அதனால இது ரெட் கலர்ல எரியுது அப்படிங்கிற விஷயத்தினால அவங்க வேற ஒரு ட்ராக்குக்கு மாறிட்டாங்க. நியர்பை ட்ராக்குக்கு போன கொஞ்ச நிமிஷத்துல தான் தெரியுது அந்த இடத்துல ஒரு பெரிய ஆக்சிடென்ட்டே நடந்திருக்குன்னு. அவங்களால அதை தடுக்க முடியல. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் போன ஸ்பீடு எவ்வளோன்னா 127 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிருக்கு. 127 km/h அந்த ஸ்பீடில் போகும்போது அதை நிப்பாட்டுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். நிப்பாட்டினாலும் பெரிய இம்பேக்டாக இருக்கும், டக்குன்னு நிப்பாட்ட ட்ரை பண்ணாலும் பெரிய இம்பேக்டாக இருக்கும். வேறு வழி இல்லாமல் போய் இடிச்சிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதோட இம்பேக்ட் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருந்திருக்கு. 127 km ஸ்பீடு சடனாக உங்களால் ஸ்டாப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. இதில் ஒரு டெக்னிக்கல் எரர் அப்படின்னு இப்போதைக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இன்னொரு ஹியூமன் எரராக என்ன எடுத்துக்க முடியும் அப்படின்னா, அந்த இப்படி ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லியிருக்கலாம். அந்த பைலட்டுக்கு கமெண்ட்லாம் கொடுப்பாங்க இல்லையா, ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்கள்ல, அவங்க சொல்லியிருக்கலாமா இல்லையா அப்படின்னு ஒரு விவாதம் போயிட்டுருக்கு. மேபி நிறைய பேர் அதை சொல்லியிருக்கலாம், ஏன்னா அவங்களுக்கு 5 நிமிஷம் டைம் கிடச்சிருக்கு. அதாவது அந்த ட்ரெயின் தடம் புரண்டுச்சு இல்லையா, சரக்கு ரயில் தடம் புரண்ட டைமிங்லேருந்து 5 நிமிஷம் கழிச்சு தான் இந்த ட்ரெயின் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு, கோரமண்டல் எக்ஸ்பிரஸ். அதனால் அவங்களுக்கு சொல்லியிருக்கலாம், இன்ஃபார்ம் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இவங்க சைட்லேருந்து நீங்கள் பாருங்களேன், இது ஒரு ஹியூமன் எரராக இல்லாமல் இருந்து டெக்னிக்கல் எரராக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அந்த சிக்னல் ரெட் கலரில் இருக்குது அப்படிங்கிறத யாரும் நோட் பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்படி நோட் பண்ணாத பட்சத்தில் அவங்களுக்கு என்ன தெரியும், நியர்பை ட்ராக்ல தான் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் இப்போ அரைவ் ஆகிட்டுருக்கு, அந்த ஸ்டேஷனுக்கு வந்துட்டு இருக்கும்போது என்ன நினைப்பாங்க, அந்த ட்ராக்ல தானே ஆக்சிடென்ட் ஆகிருக்கு, இந்த ட்ராக்ல தானே கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் வருது, அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. யாருக்கு தெரியும் அந்த இடத்துல ஒரு ரெட் சிக்னல் விழுந்திருக்கும், அந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் அப்படி மாறி இருக்கும்னு. அதுக்கு காரணமே முழுக்க அந்த ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு காரணமே அந்த ரெட் கலர் சிக்னல் மட்டும்தான் காரணம் அப்படின்னு இப்போ சொல்லியிருக்காங்க. அது பார்த்திங்கன்னா இந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் ஆக்சிடென்ட் ஆனதுக்கான விசாரணையாக போயிட்டுருக்கு. அதே சமயத்தில் ரெண்டு டைப்பாக விசாரணை நடத்திட்டு இருக்காங்கன்னே வச்சுக்கலாம். ஒன்று இந்த அந்த ரெட் கலர் சிக்னல் இருந்தது டெக்னிக்கல் எரரா,
ஹியூமன் எரர். அந்த ரெட் கலர் சிக்னல்னால தான் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அந்த ரெட் கலர் சிக்னல் எதனால விழுந்துச்சு, ஹியூமன் எரரா இல்லை டெக்னிக்கல் எரரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அவங்க இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே டைமில் சேம் டைமில் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த சரக்கு ட்ரெயின் தடம் புரண்டுச்சு இல்லையா, அது வந்துட்டு உண்மையாகவே இயற்கையான அந்த ஆக்சிடெண்ட்டா இல்லைனா யாராவது சதி பண்ணி இந்த வேலையை பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. முழு விவரங்கள் வெளியே வந்தால் தான் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியும். இதோட அப்டேட் வெளியே வரும்போது நம்ம சேனலில் இதோட அப்டேட் பற்றின வீடியோவும் இருக்கும். உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ லேடிஸ் அண்ட் ஜென்டில்மென், இதில் நம்ம ஒரு பெரிய தேங்க்ஸ் யாருக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே ரெஸ்கியூவில் இருந்தாங்க பார்த்தீங்களா மீட்பு படையினர், அவங்களுக்கு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஆக்சிடென்ட் நடந்து ஒரு 3 நாள் தான் ஆச்சு. அந்த 3 நாள்லேயே அந்த இடத்த ரெடி பண்ணி இப்போ சிறப்பு ரயிலெலாம் போச்சு, அதெல்லாம் தாண்டி இப்போ நார்மலாக ட்ரெயின்லாம் அந்த ட்ராக்கில் போக ஆரம்பிச்சிருக்கு. எக்ஸாக்ட் சேம் ட்ராக்கில் போக ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த மீட்பு படையினர் தான். 3 நாளாக ஒழுங்காக சாப்பிட்டாங்களான்னு தெரியல, ஒழுங்காக தூங்கினாங்களான்னு தெரியல. அந்த அளவுக்கு எந்த விஷயமே இல்லாமல் அவங்களோட ஹெல்த்தை கூட பார்த்துக்காம அவ்வளோ விஷயத்த பண்ணியிருக்காங்க இல்லையா. மற்றவங்களுக்காக அவங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு நம்ம பாராட்ட தெரிவிச்சே ஆகணும். ஹார்ட் ஒர்க்னால தான் இப்போ உடனே அங்கே அந்த ட்ராக்லேயே ட்ரெயின் போக ஆரம்பிச்சிருக்கு. அதனால அவங்களுக்கு தேங்க் பண்ணுற விதமாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் உங்களோட விஷஸை அவங்களுக்கு சொல்லுங்கள். ஹேவ் அ நைஸ் டே. பை கைஸ்.